ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி லேர்னிங் சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா சைக்காலஜியில் பற்றி தான் பார்க்க போகிறோம். சைக்காலஜியில் வந்து இம்பேக்ட் ஆஃப் நேச்சர் அண்ட் நர்ச்சர் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இம்பேக்ட் ஆஃப் நேச்சர் அண்ட் நர்ச்சர் ஆன் சைல்ட் டெவலப்மெண்ட். சைல்ட் டெவலப்மெண்ட்டில் நேச்சர் அண்ட் நர்ச்சரோட இம்பேக்ட் எப்படியெல்லாம் இருக்குது அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து நேச்சர்னால் என்னது, நர்ச்சர்னால் என்னது, அது எதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது அதை பற்றி பார்க்கலாம். ஓகே, த டெவலப்மெண்ட் ஆஃப் எ சைல்டு இஸ் இன்ஃப்ளூயன்ஸ்டு பை போத் ஹெரிடிட்டி ஆர் நேச்சர் அண்ட் என்விரான்மெண்ட் ஆர் நர்ச்சர். அப்படின்னா டெவலப்மெண்ட் வந்து ஒரு குழந்தையோட டெவலப்மெண்ட் எதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்குன்னா ஹெரிடிட்டியையும் என்விரான்மெண்ட்டையும் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த ஹெரிடிட்டி அப்படின்னா நேச்சர், ஹெரிடிட்டினா நேச்சரை சார்ந்ததும், நர்ச்சர்னால் என்விரான்மெண்ட்டை சேர்ந்தது தான் நர்ச்சர், அதுதான் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்ன சொல்கிறாங்கன்னா சைல்டோட டெவலப்மெண்ட் வந்து ஹெரிடிட்டியை என்விரான்மெண்ட்டை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி தான் டெவலப்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, சைக்காலஜிஸ்ட் பிலீவ் தட் போத் நர்ச்சர் அண்ட் நேச்சர் ஆர் த டூ ஃபேக்டர்ஸ் that work together in the development of a child as the two eyes of the person. இது என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு மனிதனுடைய இரண்டு கண்களை போன்றது அப்படின்னு சொல்கிறாங்க. இது நேச்சரும் நர்ச்சரும். ஓகே, அப்போ ஒரு குழந்தையோட டெவலப்மெண்ட்டுக்கு நேச்சரும் நர்ச்சரும் ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுது. அது ஒரு மனிதனுடைய இரண்டு கண்களை போன்றது அப்படின்னு ஒரு சைக்காலஜிஸ்ட் சொல்கிறார். ஓகே, they also believe that the element of nature and nurture reinforce with each other. அடுத்து அவர் இன்னொரு பிலீஃப் என்ன சொல்கிறாருன்னா எலமெண்ட்ஸ் ஆஃப் நேச்சருடைய எலமெண்ட்ஸும் நர்ச்சரோட எலமெண்ட்ஸும் வந்து ரீஇன்ஃபோர்ஸ் ஈச் அதர். ரெண்டுக்கும் நர்ச்சருக்கும் நேச்சருக்கும் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் ஊக்கப்படுத்துறது இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் சம்டைம்ஸ் ஒன் ஃபேக்டர் சப்ஸ்டிடியூட் த அதர் ஃபேக்டர். ஒன்றுக்காக இன்னொன்று இருக்கும், இன்னொன்றுக்காக அது இருக்கும். அப்படியே நேச்சருக்காக நர்ச்சர் இருக்கும், நர்ச்சருக்காக நேச்சர் இருக்கிற அந்த சப்ஸ்டிடியூட் இதுவும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே ஓகே நெக்ஸ்ட் வந்து சம்டைம்ஸ் வந்து ஹெரிடிட்டி வந்து என்விரான்மெண்ட்டை வந்து டாமினேட் பண்ணியிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து என்விரான்மெண்ட் வந்து ஹெரிடிட்டியை வந்து டாமினேட் பண்ணியிருக்கும். இதெல்லாம் வந்து சைல்டோட டெவலப்மெண்ட்டில் நடக்கிற இம்பேக்டர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே ஓகே அப்போ நம்ம வந்து நேச்சர் அப்படின்னா என்னது, நேச்சர்னால் ஹெரிடிட்டி. ஓகே, அது வந்து அதோட மீனிங் என்ன அப்படி பார்க்கலாம். ஹெரிடிட்டி இஸ் பேஸ்ட் ஆன் த சைல்ட்ஸ் மதர்ஸ் அண்ட் ஃபாதர்ஸ் குரோமோசோம்ஸ். ஹெரிடிட்டி அப்படின்னா ஒரு சைல்டு பிறக்கும்போது அவங்களோட மதர்கிட்டையும் ஃபாதர்கிட்டையும் இருக்கிற குரோமோசோம் வச்சு தான் நம்ம என்ன பண்ண முடியும், அதை வந்து டிவைட் பண்ண முடியும். இது எப்படி இருக்குன்னா 50% ஆஃப் ஹெரிடிட்டி of a person is from his mother's side and 50% of his natural characters are from his father's side. என்ன அப்படின்னு சொல்கிறாங்கன்னா இந்த 50% ஹெரிடிட்டியில் குழந்தைக்கு டெவலப்மெண்ட்டுக்காக வரக்கூடியது எப்படின்னா 50% ஆஃப் ஹெரிடிட்டி வந்து மதர்கிட்ட இருந்தும் 50% ஆஃப் த நேச்சுரல் கேரக்டர்ஸ் வந்து ஃபாதர்கிட்ட வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, த குரோமோசோம்ஸ் டிரான்ஸ்மிட் த கேரக்டர்ஸ் or nature of ancestors or both the mother and the father of the individual. அப்படின்னா ancestor அப்போனா ancestors முன்னோர்களுடைய சம்டைம்ஸ் அதில் வந்து கொஞ்சம் வந்து எந்த கேரக்டர்ஸாக இருக்கலாம்னா ancestors முன்னோர்களுடைய கேரக்டர்ஸ் ஃபாதர் சைட்லேயோ அதில் மதர் சைட்லோட முன்னோர்களுடைய கேரக்டர்ஸும் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, so the natural heredity of a child is the characters and body structure received from its ancestors and parents of the child. ஓகே, புரிஞ்சுதா? அப்போ மீனிங் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து பிரின்சிபிள்ஸ் ஆஃப் ஹெரிடிட்டி. நம்ம ஏற்கனவே பிரின்சிபிள்ஸ் ஆஃப் க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட் பார்த்தோம்னா அதே மாதிரி இந்த பிரின்சிபிள்ஸ் ஆஃப் ஹெரிடிட்டி அப்படி பார்க்க போகிறோம். ஹெரிடிட்டியில் வந்து நிறைய பிரின்சிபிள்ஸ் இருக்குது, ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து பிரின்சிபிள் ஆஃப் லைக் பிஹேவ்ஸ் லைக். அப்படி லைக் பிஹேவ்ஸ் லைக் அப்படின்னா ஒன்று மாதிரி அப்பா மாதிரி பிள்ளை மாதிரி அம்மாயை மாதிரி பிள்ளை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி. அக்கார்டிங் டு திஸ் பிரின்சிபிள் இஃப் த பேரண்ட்ஸ் ஆர் பிளாக் இன் கலர் த சில்ட்ரன் ஆர் த சேம் கலர். இப்போ வந்து இந்த பிரின்சிபிள் அடிப்படையில் எப்படி இருக்காங்கன்னா பேரண்ட்ஸ் வந்து பிளாக்காக இருந்தாங்கன்னா சில்ட்ரன் ஆல்சோ அந்த கலரில் தான் இருப்பாங்க. சிமிலர் இஃப் த பேரண்ட்ஸ் ஆர் டால் த சில்ட்ரன் ஆர் டால். அவங்க டாலாக இருந்துச்சுன்னா ஹைட்டாக இருந்தாங்கன்னா அந்த சில்ட்ரனும் ஹைட்டாக இருக்கும், குள்ளமாக இருந்தாங்கன்னா அந்த சில்ட்ரனும் குள்ளமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
Moreover, the characters of the parents are transmitted to their children through this principle. இதே மாதிரி தான் இந்த பிரின்சிபல் அடிப்படையில் பார்க்கும்போது பேரண்ட்ஸோட கலரில் தான் யார் இருப்பாங்க, குழந்தை இருக்கும். அடுத்து வந்து பேரண்ட்ஸ் வந்து டாலாக இருந்தால் குழந்தையும் டாலாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே ஓகே hence like parents like children is the basis of this principle. அதனால தான் என்ன சொல்கிறாங்க, இந்த பிரின்சிபல் like big kids like. ஓகே, principle of variance. Next principle வந்து principles of variance. According to this principle, all characters or traits of parents are not found in their children. அப்படின்னா இந்த principle of varianceனா டிஃப்ரென்ஸ் இருக்குது. அப்போ இந்த பிரின்சிபல் அடிப்படையை வந்து எல்லா கேரக்டர்ஸும் பேரண்ட்ஸோட எல்லா கேரக்டர்ஸும் வந்து சைல்டுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. Some characters may be found in their children and even in parental twins and identical twins. அப்படின்னா ட்வின்ஸ் இருப்பாங்கள்ல, ட்வின்ஸுக்கு வந்து ஐடென்டிக்கல் ட்வின்ஸாக இருக்கலாம், இல்லைன்னா ஃபெரண்டிக்கல் ட்வின்ஸாக இருக்கலாம். அப்போ அந்த ட்வின்ஸுக்கு வந்து என்ன இருக்குது, டிஃப்ரென்ஸ் இன் கேரக்டர்ஸில் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் வேரியேஷன். ஸோ திஸ் வேரியேஷன் ஃப்ரம் ஒன் ஜென்ரேஷன் டு அதர் இஸ் கால்ட் த பிரின்சிபல் ஆஃப் வேரியேஷன். அப்போ இந்த வேரியேஷன், இந்த பிரின்சிபல் என்ன சொல்லுதுன்னா, ஒன் ஜென்ரேஷன்லேருந்து இன்னொரு ஜென்ரேஷனுக்கு வந்து இது கேரக்டர்ஸ் வந்து வேரி ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே கிளியர். நெக்ஸ்ட் வந்து பிரின்சிபல் ஆஃப் கன்வர்ஜென்ஸ் ஆஃப் டூ லைஃப் ஸ்ட்ரீம்ஸ். ஓகே, கன்வர்ஜென்ஸ் ஆஃப் டூ லைஃப் ஸ்ட்ரீம்ஸ். A portion of inheritance comes from the mother or maternal child and the remaining portion is contributed by the father and paternal side. Okay, என்ன சொல்கிறாங்கன்னா, இன்ஹெரிட்டன்ஸ் பாரம்பரியமாக வந்து அவங்களுடைய கேரக்டர்ஸ் வந்து அப்பாட்டேருந்து கொஞ்சம் மதர்ட்டேருந்து கொஞ்சம் வரும்ல, அதான் என்ன சொல்கிறாங்க, கன்வர்ஜென்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இட் மீன்ஸ் the child maternal and paternal lines contribute about 50% each of this inheritance. More particularly, it is generally assumed that half of inheritance from parents, 1/4 from his grandparents, 1/8 from great grandparents, and so of our ancestors. அப்படின்னு இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, பிரின்சிபல் ஆஃப் கன்வர்ஜென்ஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ 50% வந்து ஃபாதர்ட்டேருந்தும் 50% வந்து மதர்ட்டேருந்து வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் வந்து இன்ஹெரிட்டன்ஸாக பார்க்கும்போது ஹாஃப் வந்து இன்ஹெரிட்டன்ஸ் வந்து பேரண்ட்ஸ் சைட்லேருந்து வரலாம், 1/4 வந்து கிராண்ட் பேரண்ட்ஸ் சைட்லேருந்து வரலாம், 1/8 வந்து அவங்களுடைய அப்பா அம்மா கிரேட் கிராண்ட் பேரண்ட்ஸ்கிட்டேருந்து வரலாம், முன்னோர்கள்ட்டேருந்து வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இதுதான் சிம்பிள் ஆஃப் பிரின்சிபல் ஆஃப் கன்வர்ஜென்ஸ் ஆஃப் டூ லைஃப் ஸ்ட்ரீம்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, நெக்ஸ்ட் பிரின்சிபல் ஆஃப் சான்ஸ். Science plays an important role that makes absolute prediction about child nature almost impossible. Okay, இங்கே வந்து சான்ஸ்னால் இப்படி இருக்கலாம் அப்படின்னு ஒரு இது சொல்கிறது, ப்ரெடிக்ஷன் சொல்கிறது என்னது, பிரின்சிபல் ஆஃப் சான்ஸ். த பேரிங் ஆஃப் குரோமோசோம்ஸ் ஃப்ரம் த மெட்டர்னல் சைட் அண்ட் த பெட்டர் சைட் இஸ் இன் ஸ்டேட் ஆஃப் சேஞ்ச். அந்த குரோமோசோம்ஸ் வந்து பேர் ஆகிறது கூட மதர்ட்ட ஃபாதர்ட்டேருந்து பேர் ஆகிறது கூட சேஞ்ச் ஆக வாய்ப்பு இருக்குது. During cell division called reduction division, the nature of chromosomes of 46 in number that are 23 from the maternal side and 23 from the paternal side are not predictable. அப்படின்னா 46 குரோமோசோம்ஸ் இருக்குது, அதில் வந்து 23 பேர்ஸாக வந்து ஒரு சைட்லேருந்து 23, இன்னொரு சைடில் ஃபாதர்ட்டேருந்து மதர்ட்டேருந்து அப்படி சேஞ்ச் ஆக வாய்ப்பு இருக்குது. அது வந்து சில டைம் தான் அதே மாதிரி வர வாய்ப்பு இருக்குது, அதை வந்து நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, the cell which unites with another in the maternal and paternal lines. Okay, nature of genes is in chromosomes. அந்த ஜீனோட டிரான்ஸ்ஃபார்மேஷனில் வந்து உள்ள நேச்சர்னால கூட நமக்கு இப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சான்ஸ் தான் சொல்கிறாங்க. ஓகே, crossing over the genes from one paired chromosome to another. குரோமோசோம்ஸ் வந்து ஃபாதர்ட்டேருந்து மேல்லேருந்து ஃபீமேலுக்கு வந்து க்ராஸ் ஆகிற அந்த இதில் கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, சிலதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா டாமினன்ட் இப்போ வந்து XY குரோமோசோம்ஸ் இருக்குல்ல, அதில் வந்து என்னது ஒய் தான் வந்து மேலோடது, அப்போ ஒய் வந்து டாமினண்ட்டாக இருக்குது, அப்போ ஒய் வந்து நிறைய இருக்கும். சிலது எக்ஸ், இப்போ ஃபீமேல் வந்து டாமினன்ட், இது மாதிரி இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அது அக்கார்டிங் டு யார் சொல்கிறாங்க, மென்டல் லாவில் வந்து சொல்கிறாங்க. ஓகே, டிட்டர்மினேஷன் ஆஃப் செக்ஸ்.
செக்ஸை வந்து டிட்டர்மைன் பண்ணுறதுல கூட அந்த வேரியேஷன் சேஞ்சஸ் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, பிரின்சிபிள் ஆஃப் டாமினன்ட் அண்ட் ரிசர்சிவ் ட்ரைட். சம் hereditary trait ஆர் டாமினன்ட் ஆர் ஸ்ட்ராங் while others is. அப்போ சிலது வந்து இங்கே நான் ஃபஸ்ட்டு சொன்னது தான் மேல் எக்ஸ் குரோமோசோம் ஒய் குரோமோசோம் சில கேரக்டர்ஸ் வந்து எப்படியும் ஸ்ட்ராங்காக இருக்கலாம், சிலது வீக்காக இருக்கலாம். ஓகே, பிகாஸ் ஆஃப் திஸ் தேர் ஆர் டிஃப்ரென்ஸ் இன் கேரக்டர்ஸ் பிட்வீன் பேரண்ட்ஸ் அண்ட் தேர் ஆப்ஸ்டன். அப்போது இந்த ஒன்று வந்து டாமினண்ட்டாக ஒன்று ரிசர்சிவாக இருந்துச்சுன்னா இதில் வந்து கேரக்டர்ஸ் சில்ட்ரனுடைய கேரக்டர்ஸ் வந்து பேரண்ட்ஸை விட என்னது சேஞ்சாக இருக்கலாம், டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. Hence the parents who are intelligent may have children of average intelligence. அப்படின்னா சில பேரண்ட்ஸ் வந்து நல்ல இன்டெலிஜென்ட்டாக இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து கிடைக்கிறது குழந்தைங்க வந்து சில டைம் இன்டெலிஜென்ட்டாக இருக்கலாம், சில டைம் என்னது ஆவரேஜ் இன்டெலிஜென்ட்டாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இது வந்து என்னது பிரின்சிபிள்ஸ் ஆஃப் ஹெரிடிட்டியோட பிரின்சிபிள்ஸ் இவ்வளோ. ஓகே, புரிஞ்சிருக்கான்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து heredity of or natural trait.